டெஸ்டிங் நீ என்ன டெஸ்டிங் பண்ண போற? என்ன டெஸ்டிங் உனக்கு என்ன தெரியும்? சின்ன வயசுல நான் கேட்டிருக்கேன் அண்ணனுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி தடான்னு. ஏண்டா அது ஹெலிகாப்டரா இல்ல ஆட்டம் பாமாடா? என்ன வெடி வச்சு காலி பண்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்தியாத? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஆர்சி ஹெலிகாப்டர் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் நிறைய பேர் நீங்கள் வந்து என்ன சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நிறைய அன்பாக்சிங்காக இருக்கட்டும், டெக் ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது தனியாக ஒரு சீரிஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. அண்ட் டாய்ஸாக இருக்கட்டும், ஃபன்னுக்கு வந்து ஒரு சைட் போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒருத்தர் தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து வரப்போறாரு. அவங்க கிட்ட கொடுத்து தான் இன்னைக்கு இந்த ஹெலிகாப்டர் வந்து டெஸ்டிங் எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாய்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதை டெஸ்ட் பண்ணுறதுல வந்து ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்களோட மாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளெயின் சர்ஃபேஸ் இருக்காது, ஃபுல்லாக வந்து பில்டிங்காக தான் இருக்கும். அண்ட் தண்ணி டேங்க் இதெல்லாம் இருக்கனால இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு நான் கூட்டு போக போகிறேன். அங்கே வச்சு அந்த டெஸ்டிங்லாம் பார்க்க போகிறோம். அண்ட் அந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஹாஸ்டிஞ்சர் அப்படின்ற ஒரு வெப் சர்வீஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கேன்னு சொன்னேன். என்னோட வெப்சைட் வந்து நான் உங்ககிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணேன். நிறைய பேர் வந்து ப்ரோ பட்ஜெட் ப்ரைஸில் ஏதாவது வெப்சைட் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிளாகிங்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தனியாக ஒரு பர்சனலாக ஒரு ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணும். இப்போ நான் வந்து danjrcm.com அப்படின்னு நான் ஒரு வெப்சைட் வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதுவும் ஒரு பட்ஜெட்டான ப்ரைஸில் உங்களுக்கு வெப் ஹாஸ்டிங் சர்வீசஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்றதுக்கு அந்த ஹாஸ்டிங் சர்வீசஸ்ல இருந்து எனக்கு ஒரு மெயில் வந்துருந்துச்சு. 23rd இருந்து ஜனவரி ஸ்டார்டிங் வரைக்கும் நினைக்கிறேன். அந்த டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. அது வரைக்கும் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. பெஸ்ட்டான பிரைஸ்ல உங்களுக்கு வந்து வெப் ஹாஸ்டிங் சர்வீசஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே கொடுத்துருக்கேன், நான் லிங்க் யூஸ் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நேரா ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் பார்த்துலாம். பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வேற லெவல் ஃபன்னா இருக்க போகுது நீங்க இந்த வீடியோ. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தட் நிறைய அன்பாக்சிங் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்தது என்ன கேட்கலாம் தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்சி கார் போட்டோம், அதுக்கப்புறம் வந்து போட் வேணுமான்னு கேட்டால் நிறைய பேர் போட்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் ஒரு மான்ஸ்டர் ட்ரக் வாங்கலாமான்னு அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கும் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. மான்ஸ்டர் ட்ரக்கும் வாங்கி நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டோம். அண்ட் அந்த மான்ஸ்டர் ட்ரக் வீடியோவில் கூட நான் வந்து இது மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வாங்கலாமா, அதுக்கு வேறு லெவல் சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் ஆர்சி ஹெலிகாப்டர் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆர்சி ட்ரோன் வாங்கலாமா. ஆர்சி ட்ரோன் கேமராலாம் இல்லாமல் ஆர்சி ட்ரோன் சும்மா விளையாடுறதுக்கு ஒரு ஆர்சி ட்ரோன் வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நேராக உள்ள போகலாம். ஏய் என்ன இது? என்ன பண்ணிட்டு இருக்க? வீடியோ. என்ன வீடியோ? ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டரு இனிமே தான் டெஸ்டிங்கே இருக்கு. டெஸ்டிங் நீ என்ன டெஸ்டிங் பண்ண போற? என்ன டெஸ்டிங் உனக்கு என்ன தெரியும்? கேமரா ஓடிட்டு இருக்கு. நீங்க பேசுனது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அப்படியே போட்டு விட்டுருவேன் மக்கள்கிட்ட. ஏன் தூக்கி பாருங்க. என்ன என்ன இது ஏதோ நல்ல பிராண்டுங்க, சூப்பராக போகுமா. அப்படின்னா நான் தானே டெஸ்டிங் பண்ணோம். விமேக்ஸ் ரேடியோ கண்ட்ரோல். ஓகே, நல்லா இருக்கே. டெஸ்டிங்கை போட்டுருவோமா? போட்டுருவோம். இதெல்லாம் என்னத்துக்கு படிச்சுக்கிட்டு? வாங்க போவோம், வாங்க அங்கே போவோம், வாங்க எல்லா குட்டியும் இங்கே பறக்க வைப்போம். ஏனே கொஞ்சம் தள்ளி போ. ரிமோட் ரிமோட்லாம் எதுக்குப்பா? பார்த்தாலே பறக்கணும். அதுதான் அப்படி சொல்லுவேன், ஆனாலும் ரிமோட் யூஸ் பண்ணுவேன். சின்ன கேப் இருந்தால் கூட ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண போகிறீங்களா? இந்த இருக்குது பாரு, ஆஃபு ஆனு. அவ்வளோதாண்டா அடி, அவ்வளோதாண்டா. போட்டாச்சுல்ல. இன்ட்ரோ வந்து வேறு லெவல் சீனாக இருந்திருக்கும். ரொம்ப நாள் கழித்து ஜிபின் வந்து வீட்டுக்கு வந்திருக்கான். சும்மா வரக்கூடாதுல்ல, பாருங்கள் ஒரு ஹெலிகாப்டரோட வந்திருக்கான். சின்ன வயசில் நான் கேட்டிருக்கேன் அண்ணனுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கி தடான்னு. ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்துட்டான். நல்லா இருக்கு பாப்பா, நல்ல பெரிய ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்திருக்கான். பெரிய ஹெலிகாப்டர். அடுத்த வாட்டி ஆன் ஆயிருமா? வெடிக்குமா?
என்ன வென்றாங்க? ஐயோ ஐயோ, கீழே விழுந்துருச்சுடா, உடஞ்சிருச்சா? ஐயோ ஐயோ, ஹெலிகாப்டர் கீழே போட்டாலே. ஐயோ ஏய், இல்லை பார்த்துட்டு இருக்க ரோட்டில் எவனாச்சும் வந்து எடுத்துட போகிறான்டா. என்ன காணோம்? காணும்டா, இங்கே தானே இருந்துச்சு. ஓ, கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. நல்ல வேளை மாடு புல்லோட மேய்ஞ்சிருக்கோம், எப்படியே காப்பாற்றிட்டேன். எடே, கீழே போய் அடித்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஹெலிகாப்டரை. இதை பிடிச்சிக்கோ. சரி, டெஸ்டிங் ஓகேவா? பறந்துடும், நல்லா பிடிச்சிக்கணும். நான் விட மாட்டேன். பறந்துடும். ஆன் பண்ணால் தானே பறக்கிறதுக்கு. கையை வெட்டிடாது. கையை வெட்டிடும் ஆக்சுவலாக. ஓகே ஓகே. போச்சு போச்சு போச்சு, உடச்சி தள்ளுறதுக்குனே இருக்கடா நீ. சரி, ஓகே ஓகே ஓகே. செகண்ட் டைம் கையெல்லாம் ஹர்ட் பண்ணல, இது நல்ல வேலை. அப்படியே விடுங்க. என்ன யாரா அது? நாங்கள் தான் ஹெலிகாப்டர் வச்சிருக்கோன்னு பார்த்தா நம்ம ஹெலிகாப்டர் ஓட்டுறோம்ல, அதுக்கு எதுவும் கொசு கடிக்க கூடாதுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஹார்ட் ஒர்க்கர்ஸ் எங்க ஏரியாவில். தேங்க்ஸ்ண்ணே. ஆக்சுவலாக இந்த ஹெலிகாப்டரில் வந்து நான் பார்த்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ கீழே விழுந்துருச்சு. எந்த ஹெலிகாப்டர்லையுமே இல்லாத ஒரு விஷயம் வந்து இந்த ஹெலிகாப்டரில் இருக்குது. சேஃபஸ்ட் லேண்டிங்கில் இங்கே பாருங்க, இதுதான் வந்து அப்பு. சேஃபஸ்ட் லேண்டிங். ஐயோ, நடு ரோட்டில் வந்துச்சு. என்ன ஒர்க் அவுட்டா? மேலே ஜாலியாக நிற்கிறியா கேமரா வச்சுட்டு? இவ்வளோ உயரத்துலேருந்து விழுந்து ஒன்றுமே ஆகலடா. நம்ம டைகர் கடை மாதிரி இது டைகர் ஹெலிகாப்டர். கிரவுண்டில் வச்சு டெஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆர்சி ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தான் டெஸ்டிங் பண்ணோம். கிரவுண்டில் டெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இனிமேல் நல்லா இருந்திருக்கும். பட் மாடியிலன்றனால கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாட்டி நான் கீழே இறங்கி போயிட்டு வந்துட்டேன். ஒரு வாட்டி கேப்சர் பண்ணலன்னு நினைக்கிறேன் அவன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒர்க் அவுட் எனக்கு. கண்ட்ரோல்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஓகே, கண்ட்ரோல் சொல்கிறதுக்கு முன்னாடி ஹெலிகாப்டரை வந்து நீங்கள் ஆன் பண்ணணும்னா கீழே உங்களுக்கு ஒரு
ஆஃப் ஆர் ஆன். ஸோ ஆன் ஆஃப் பட்டன் வந்து கீழே இருக்குது. நீங்கள் இதை ஆன் பண்ணிங்க அப்படின்னா இங்கே லைட் எரியும். ஸோ விச் இண்டிகேட்ஸ் ஹெலிகாப்டர் வந்து ஆன். ஸோ சிக்னல் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு இது ஆன் ஆயிரும். ஹெலிகாப்டர் மாடியிலேருந்து கீழே விழுந்து ஒரே ஒரு அடி தான் பட்டிருக்கீங்க பாருங்கள். லேண்டிங் ஆகிற இந்த இது மட்டும் உடஞ்சிருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட இருந்தால் நீங்களா இதை வச்சு ஜாலியாக ஃபன் பண்ணலாம். ஒரு 3 பிரதர்ஸ் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க. அவங்க எடுத்துருவாங்கன்னு தான் நினச்சேன். பரவாயில்ல, அதில் ஒரு பையன் நல்ல பையன்டா. எங்கேயாவது விட்டுருப்பாங்க, பாவண்டா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா. RC ஹெலிகாப்டரோட ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோல்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஸோ கீழே இருக்க இந்த ABC பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார் ஸ்விட்சிங் சேனல். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டரை ஓகே ஆஃப் பண்ணிகிட்டே சொல்கிறேன், இல்லைனா அது திடீர்னு கிளம்பிடும். ஸோ இந்த ஜாய்ஸ்டிக்கை நீங்கள் அப் பண்ணீங்க அப்படின்னா ஹெலிகாப்டர் வந்து லிஃப்ட் ஆகும் கீழே இருந்து. அண்ட் இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷனுக்காக. இப்போ RC ஹெலிகாப்டர் மேலே இருக்குது, இப்படி ரொட்டேட் ஆகணும்னா நீங்கள் லெஃப்ட் அமுக்கணும், கிளாக் வைஸ்னா ரைட் அமுக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஜாய்ஸ்டிக் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ஹெலிகாப்டர் அப் ஆகிட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட் புஷ் இருக்கும், நார்மலாகவே ஒரு புஷ் இருக்கும். அது ரைட் ஆர் லெஃப்ட் போகிறதுக்கு மேலே ஜாய்ஸ்டிக்கில் 2 பட்டன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து இண்டிகேட்ஸ் ரைட் அண்ட் இது வந்து இண்டிகேட்ஸ் லெஃப்ட். ஸோ ஒரு சிம்பிளான ஒரு மெக்கானிசம். ஒரு டாய், ஒரு RC ஹெலிகாப்டர் கிட்ஸுக்கு வந்து இப்போது ஹெலிகாப்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக யூ கேன் கோ ஃபார் திஸ். நானும் ஒரு கிட்டு தான். வீடியோ எடுத்துட்டல, அப்படியே கிளம்பிடு. ஹெலிகாப்டர் இருந்து ஓகே தட்ஸ் இட் அவ்வளோதான். ஹெலிகாப்டர் முடிஞ்சு போச்சு. கிடைக்காது. நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த ஒரு படத்தில் ஆட்டோ கொண்டு வருவாங்கல்ல, வடிவேல் படத்தில், கடைசியில் எல்லாத்தையுமே பார்த்து கழட்டுற மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கழட்டி எடுத்துட வேண்டியதான். ஆக்சுவலாக இன்னொரு பிரச்சனையும் ஆயிடுச்சு. பின்னாடி இருக்க ஃபேன் காலி. ஐயோ, அப்புறம் இதை பாருங்க, இது வளைஞ்சிருச்சு. இங்கே ஃபேனை காணும். அதான் ரொம்ப நேரமாக கோணையாகவே போயிட்டு இருக்குன்னு பார்த்தேன். அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கும். ஹெலிகாப்டருக்கு பின்னாடி வந்து ஒரு ஃபேன் வச்சுருந்தாங்க. அது பேலன்சிங்க்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுன்னு தெரியல. அது வந்து டம்மி தான். ஸோ இப்போ வந்து ஃபைனல் வெர்டிக்ட், ஹெலிகாப்டர் பறக்குமா பறக்காதா? பறக்குது. எங்கே ஓடுது? எத்தனை வாட்டி நான் கீழே ஓடுறது? எல்லாரும் க்ளோஸ், அமைதியாக பக்கத்தில் வாங்க, உட்காருங்கப்பா. ஒரு கயிறு கட்டி விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். கையில் பட்டுருச்சு. பின்னாடி போகக்கூடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி RC ஹெலிகாப்டர் பிடிச்சி இந்த அடர்ந்த பாலைவனத்தில் ஒரு வீட்டு மொட்டை மாடியில் நான் லேண்ட் ஆகியிருக்கேன். இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டு மொட்டை மாடி மாதிரி தான் இருக்கும். ஆல் ஜோக்ஸ் அசைட், ஹெலிகாப்டரில் நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ see you all dear brothers and sisters in a new video. பாருங்கள், இது வேறு விடாமல் இழுத்துட்ருக்கு. ஓகே, பை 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 பை. பறக்க வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் இங்கே பாருங்கள், திருப்பி மொட்டை மாடியிலே இறக்கி விட்டுச்சு. என்னடா போச்சுங்க. ஐயோ, இப்போ எப்படா வீட்டுக்கு போகிறது? இப்போ எப்படி நான் வீட்டுக்கு போவேன்? என் வீட்டுக்கு போவேன், நீங்கள் உதவி பண்ணுறீங்களா? அப்படின்னா நீங்கள் மேப்பை கூப்பிடணும்.